ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி அன்பாக்சிங் பார்க்க போகிறது ஒரு சப்வூஃபர். கைஸ், வீடியோ கொஞ்சம் ஓட்டியிருக்கேன். நம்ம சேனலில் அன்பாக்சிங் வீடியோ, ப்ளூடூத் ஸ்பீக்கர் மேக்கிங் வீடியோ இதெல்லாம் இருக்கும் கைஸ். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் கைஸ். இந்த சப்வூஃபர் நேம் magnetz. இது 8 இன்ச் சப்வூஃபர், 150 வாட்ஸ் ஆர்எம்எஸ் பவர், 800 வாட்ஸ் பீக் பவர், 4 லேயர் வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் 25 ஹெர்ட்ஸ்லேருந்து 200 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. சப்வூஃபரோட ஃப்ரீக்வன்சி இவ்வளோ தான் இருக்கும் கைஸ். முன்ன வாங்கின பிரிட்டான் சப்வூஃபரில் வந்து 4000 ஹெர்ட்ஸ் இருந்துச்சு, அதனால் நான் திருப்பி கொடுத்துட்டேன். அது சப்வூஃபரே கிடையாது, கோன் ஊஃபர் கைஸ். அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இதுதான் மேக்னெட் சப்வூஃபர் கைஸ். இதோட சவுண்ட் டெஸ்டிங் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை போய் கேளுங்க. சவுண்ட் டெஸ்ட் மொபைலில் தான் ரெக்கார்டு பண்ணேன். மொபைலில் எந்த மாதிரி இன்புட் சேவ் ஆகிருக்கோ அதுதான் அவுட்புட்டாக வெளியே வரும். தேங்க்யூ கைஸ்.